இது சாட்டர்டே எடுத்த வீடியோ தாங்க. நாங்க வந்து நடந்து ஒரு பக்கத்துல இருக்க கடைக்கு போயிருந்தோம். ஃபேமிலியா போயிருந்தோம். பையன ஸ்ட்ராலர்ல கூட்டிட்டு போனோம். எதுக்கு போனோம்னா, வேர்ம்ஸ் வாங்க போயிருந்தோம் ஃபிஷ்ஷிங் பண்ணுறதுக்கு. போயிட்டு வரப்போ இந்த மாதிரி ஒரு ஜூஸ் வாங்கி குடித்தோம். ஏன்னா செம்ம வெயிலுங்க. வெயில்னா வெயில், அப்படி ஒரு வெயில் அன்னைக்கு இங்கே பார்த்து. அதனால் செம்ம ட்ரெயின் ஆகிடுச்சு. அதனால் ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தோன்னே சமைக்க ஆரம்பிச்சாச்சு. இன்றைக்கி வந்து சாம்பார் வச்சுருந்தேன். மாங்காய், முருங்கைக்காய், அப்புறம் கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வச்சுருந்தேன். எனக்கும் என் பையனுக்கும். ஹஸ்பண்ட்க்கு வந்து டயட் ஃபுட் தான். சப்பாத்தி அண்டு சிக்கன் வந்து கிரில் சிக்கன் மாதிரி பண்ணிவிட்டு தென் வந்து அவருக்கு எக் வச்சு கொடுத்தா அவ்வளோதான் அவருக்கு சாப்பாடு. ஸோ எங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக பன்னீர் மட்டும் செஞ்சுக்கிட்டோம். நார்மலாக சிம்பிளாக எப்படி பன்னீர் நார்மலாக செய்வோமோ அது மாதிரி செஞ்சுக்கிட்டோம். ஸோ இன்றைக்கி இதுதான் லஞ்சு சாப்பிட்டோம். அண்ட் கூடவே வந்து ஒரு சூப்பரான ஒரு மாம்பழம், என்னோடய ஃபேவரெட். எத்தனை பேருக்கு மாம்பழம் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக சாப்பிட்டாச்சு.